இதில் வந்து நேராக வந்து ஃபேனு கொடுத்துருவோம். இது மாதிரி ஒரு ரெகுலேட்டர் வாங்கிக்கோங்க. இது நம்ம இதுதான் ஃபேன் சுவிட்சு. இதுக்கு பக்கத்தில் உள்ள இடத்துல தான் நம்ம ரெகுலேட்டர் போட வரோம். அந்த கனெக்ஷன் எல்லாம் நம்ம வச்சு கழட்டிக்கலாம். சுவிட்சை கழட்டுறது பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ இருக்கும், ஸ்க்ரூ அந்த பக்கம் போல்ட் இருக்கும். ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படி தான் பார்த்திங்கன்னா உள்ளே கரெக்டாக போகல, கொஞ்சம் வந்து இடிச்சுது. அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கிட்டோம், அந்த சைடில் வந்து ஆக்ஸா பிளேடு வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பார்த்திங்கன்னா உள்ளே போகல. இப்போ 2 சைட்லேயும் உள்ள ஒரு 2 ஒயரை வந்து கனெக்ட் பண்ணிப்போம். இன்னொரு 2 எடுத்து கொண்டு போயிட்டு நம்ம மெயின் இன்னும் கொடுத்து கொண்டு வந்தோம். இல்லாட்டி லூஸ் கான்டாக்டாகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த இடத்துல வந்து ரெகுலேட்டர் கேப் விழுந்துடும். அப்புறம் நீங்கள் மாட்டினாலும் கேப்பு தெரியும். இப்போ இந்த ஒரு எண்டை வந்து ஃபேனோட சுவிட்சோட இன்புட்